நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனு மேஸ்திரி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, மொட்டை மாடியில் வெள்ளை ஓடு போட்டிருப்பாங்க. அதை வந்து தட்டு ஓடுன்னு சொல்லுவாங்க சில பேர். அந்த வெள்ளை ஓடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அது வந்து நிறைய கிராக் வந்து விழுந்திருக்கும். அதை வந்து அந்த கிராக்கை வந்து எப்படி நம்ம சரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம செய்முறை விளக்கமாக இதை வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாண்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இது ஏஷியன் பெயிண்ட்டு ரிப்பேர் பாலிமர் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வெள்ளை கலர் ஆயில் வந்து கிராக்குங்களுக்காகோசம் யூஸ் பண்ணுறது. அதாவது வந்து எந்த கிராக்கு அப்படின்னாக்கா, இது இருக்கு பாருங்க, மைல்டாக இதெல்லாம் வந்து ஏர் கிராக்கு. இந்த ஏர் கிராக்கெல்லாம் வந்து சரி பண்ணணும் அப்படின்னாக்கா, இது பாருங்கள், இந்த மாதிரி வந்து பெயிண்ட் அடிக்கணும். அதை வந்து இந்த ப்ரஷ்ஷில் அடிக்கணும். இது எப்படின்னாக்கா, இதை நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். சிமெண்ட் பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக திக்காக வர மாதிரி நம்ம கலந்துக்கணும். இதை இந்த லீக்கேஜ் ஆயில் வந்து எவ்வளோ போட்டுக்கிறேன் அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட ஒரு 100 ml ஆயில் ஊற்றிருக்கிறேன். அது கூட வந்து சிமெண்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். நம்ம சாதா சிமெண்ட்டு தான், எந்த சிமெண்ட் வேணாலும் யூஸ் பண்ணலாம். திக்னஸ் வந்து நல்லா ஒரு பெயிண்ட் எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து கலந்துக்கணும். என்ன பண்ணோம்னாக்கா, இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துக்கினேன். இந்த மாதிரி கிராக்கெல்லாம் இருக்குது, நிறைய பேர் சொல்கிறாங்க கிராக்கெல்லாம் சரி பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிராக்கில் மேலே வந்து இந்த மாதிரி பெயிண்ட் மாதிரி அடிச்சுன்னு வரணும். இது என்ன பண்ணோம், அந்த கிராக் உள்ளே போயிட்டு நல்லா பேக்கிங் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதாவது வந்து மைல்டாக இருக்கிற கிராக்குக்கு மட்டும்தான் இந்த பிளானு. ரொம்ப அதிகமாக இருக்கிற கிராக்குக்கு வந்து இதே வந்து கொஞ்சம் திக்னஸ் ஆகி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடணும். பேஸ்ட் மாதிரி ஆகிட்டு அதில் வந்து அப்ளை பண்ணாவே சரியாக போயிடும். இந்த மாதிரி மைல்டாக இருக்கிற அந்த கிராக்குக்கு மட்டும்தான் இந்த மாதிரி செய்யணும். அதே மாதிரி இந்த கிராக்கெல்லாம் இந்த மாதிரி இந்த பெயிண்ட் மாதிரி இது மாதிரி அடிச்சுட்டு மறுநாள் வந்து தண்ணி விடணும். அப்போ அந்த தண்ணி விடும்போது அது கரெக்டாக வந்து அந்த செட்டிங் ஆகும். இதுதான் வந்து ஈஸி மெத்தட். இது ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கரெக்டாக பண்ணணும். இதை பண்ணும்போது இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய கிராக் வருது, கிராக் இருக்குது. அதிலலாம் நான் வந்து இப்படி தான் பண்ணியிருக்கிறேன். இது மேலே வந்து நம்ம டேம் ப்ரூஃப் கூட அடிச்சிக்கலாம். பெயிண்ட்டு நல்லா வெள்ளை கலரில் இந்த மாதிரி அடிக்கும்போது நல்லா எல்லா பில்டிங் ஃபுல்லாக ஒயிட் கலரில் இருக்கும். கிராக் வந்தால் இந்த செவுத்தில் கிராக் வந்தால் கூட இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி செவுத்தில் கிராக் வந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி அடிக்கலாம். நம்ம இந்த வெள்ளை கலர் ஆயில் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, அது வந்து ஒரு லீக்கேஜ் ஆயில். அந்த லீக்கேஜ் ஆயிலை வந்து பயன்படுத்தி தான் நம்ம வந்து செய்யணும். அதே மாதிரி கொஞ்சம் இந்த ப்ரஷ்லேயே கொஞ்சம் அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது அதுக்கு வந்து கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா என்ன பண்ணோன்னா, லைட்டாக தண்ணி ஊற்றிக்கணும். லைட்டாக தான் ஊற்றணும். அதுக்கோசம் அதிகமாக ஊற்றி அதை வந்து ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. சும்மா லைட்டாக அந்த ப்ரஷ் வந்து டைட்டாக பிடிக்கும். அந்த ப்ரஷ் ஆற்றும் போது டைட்டாக பிடிக்கும். அதுக்காக தான் அந்த லைட்டாக தண்ணி ஊற்ற சொல்கிறேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அதிகமாகவும் தண்ணி ஊற்றக்கூடாது. இதில் வந்து நல்லா கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி பண்ணால் இது வந்து கரெக்டான சரியான முறையில் இப்போ நான் வீடியோவில் செஞ்சு காட்டின மாதிரி சரியான முறையில் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா மறுபடியும் அந்த கிராக் வந்து அந்த இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து
மறுநாள் தண்ணி விட்டு க்யூரிங் பண்ணணும்னு சொன்னேன். இதில் வந்து இந்த மாதிரி மறுபடியும் அந்த மாதிரி மைல்டாக தெரியுது, கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா, மறுபடியும் இதே மெத்தடை அதுலேயும் அது மேலேயே வந்து ஃபாலோ பண்ணணும் நம்ம. அது மாதிரி பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அதை வந்து நல்லா ஜாம் மாதிரி பிடிச்சிக்கும். அதை வந்து ஒரு நல்ல கம்மு மாதிரி நல்லா டைட்டாக அதை பிடிச்சிக்கும். அதுலேருந்து நீங்கள் வந்து காலில் தேய்ச்சாலும், இரும்பு ப்ரஷ்லேயே போட்டு சொரனாலும் உங்களுக்கு வந்து அந்த இப்போ நீங்கள் பண்ணுற அந்த ப்ரஷ் போட்டு நம்ம அதை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து வராது. அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக பிடிச்சிருக்கும். அதே மாதிரி லீக்கும் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இப்போ இதனுடைய பட்ஜெட்டு இது எவ்வளோ தெரியுமா செலவாகும்? 1 லிட்டர் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரூ. 270 இன்றைக்கி ரேட்டில். மேற்கொண்டு நீங்களே வந்து கலந்து அடிச்சிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கிராக்குக்கு தகுந்த மாதிரி இப்போ இந்த பில்டிங்க்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 கிலோ சிமெண்ட் ஆச்சு. இந்த 3 கிலோ சிமெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை நல்லா கலந்து பேஸ்ட் பண்ணி நம்ம வந்து நல்லா பசையாக அடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா 1 கோட்டுக்கு 2 கோட்டு கூட அடிச்சிடலாம். அப்படி அடிக்கும்போது நமக்கு வந்து எல்லா விதமான அந்த சேஃப்டி நமக்கு வந்து இந்த பில்டிங் வந்து கொடுக்கும். இதனுடைய டோட்டல் பட்ஜெட்டே வந்து ரூ. 300 தான். நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.